வணக்கம். ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோ நம்ம கொரட்டையை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்திருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு கொரட்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கொரட்டைங்கிறத ஒரு மேஜர் கன்சர்னாக எடுத்துக்காமல் ஒரு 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 விஷயமாக சொல்லுவாங்க. அது கொரட்டை இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு அதை அவாய்ட் பண்ணாமல் அது ஒரு மேஜர் கன்சர்னாக எடுத்துக்கிறது தான் இந்த வீடியோவோட முக்கியத்துவமே. ஏன் அப்படிங்கிறத நான் நிறைய விஷயங்கள் போன வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஏன் அதை முக்கியத்துவமாக நம்ம எடுத்துக்கணுன்ட்டு. கொரட்டைக்கு வந்து அவங்க கேட்குற கேள்வியில் வந்து எப்படி இருக்குன்னா, இமீடியட்டாக நான் ஒரு மாத்திரை எழுதி கொடுத்துருவேனா, இல்லை ஒரு மருந்து ஏதாவது ப்ரிஸ்கிரைப் பண்ணிவிடுவேனா, கொரட்டை தீருமா அப்படின்ற மாதிரி இருக்கும் அவங்களோட எதிர்பார்ப்பு. டெஃபினட்டாக அந்த மாதிரி ஒரு மாத்திரை மருந்தில் கொரட்டை தீர்வு பண்ண முடியும், ஒரு கன்சல்டேஷனில் பண்ண முடியுமானா டெஃபினட்டாக பண்ணவே முடியாது. அதை வந்து நம்ம தனியாக எவால்வேட் பண்ணணும். உங்களுடைய ஹிஸ்ட்ரி, உங்களுடைய கிளினிக்கல் ஃபைண்டிங்ஸ், உங்களுடைய அது சம்மந்தப்பட்ட இன்வெஸ்டிகேஷன்ஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு எவால்வேட் பண்ணி தான் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் நீங்கள் சூட் ஆகுறீங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொரட்டைக்கான பரிசோதனைகளை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதிரி பரிசோதனைகள் கொரட்டைக்கு இருக்குது, நான் அன்றைக்கே சொன்னேன், நான் போன வீடியோவில் உங்கள்கிட்ட சொன்னேன். நான் மூக்கில் ஏதாவது ஒரு அடைப்புகள் இருக்கலாம், இல்லை தொண்டை பகுதியில் அடைப்புகள் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக சிம்பிள் ப்ரொசீஜர் ஃப்ளெக்சிபிள் எண்டோஸ்கோப்பின்னு சொல்லுவோம். அது ஆஃபீஸ் பேஸ்ட் ப்ரொசீஜர். ஜஸ்ட் கிளினிக் அப்படியே ஸ்டெப் இன் பண்ணும்போது ஒரு ஃபியூ மினிட்ஸில் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். மூக்குலேயும் தொண்டையிலையும் கொஞ்சம் மறுத்து போகிறதுக்கான ஒரு ஸ்ப்ரே மருந்து அடிச்சுட்டு ஒரு சின்ன ஃபைப்ரோ ஆப்டிக் எண்டோஸ்கோப் மூக்கில் பாஸ் பண்ணும்போது அந்த மூக்கிலேருந்து அந்த எண்டோஸ்கோப் கீழ் லெவல் வரைக்கும் போகும். ஸோ நீங்கள் உட்காந்துக்கிட்டு பண்ணும்போதே நமக்கு மூக்கில் தண்டு வளைவு ஏதாவது இருக்கா, கட்டிகள் ஏதாவது இருக்கா, இல்லை நீர்க்கட்டிகள் ஏதாவது இருக்கா, இல்லை அடினாய்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பின்தொண்டை வரைக்கும் பார்த்துடலாம். அதையும் கீழே இறங்கி போகும்போது அந்த மூமெண்ட், நான் சொன்னேன் இல்லையா, கொலாப்ஸ் பற்றி பேசியிருந்தேன். டான்சில் என்லார்ஜ்மெண்ட் இருக்கா, இல்லை போஸ்டீரியர் பில்லர் என்லார்ஜ்மெண்ட் இருக்கா, இல்லை டங் பேஸ் இருக்காங்கிறத, எந்த லெவலில் ஏதாவது பிளாக் இருக்காங்கிறத நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அது வெரி சிம்பிள் டெஸ்ட். ஃப்ளெக்சிபிள் எண்டோஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க, நேசோஃபெரிஞ்சியல் எண்டோஸ்கோப்பின்ட்டு. அது வந்து நான் இன்வேசிவ் தான். அது ரொம்ப ஒரு ஆஃபீஸ் பேஸ்ட் ப்ரொசீஜர். இட் டேக்ஸ் ஒன்லி 5 to 10 minutes. இது ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். ரெண்டாவது, உங்களுடைய தூக்கத்தில் எப்படி உங்களுக்கு கொரட்டை வருதோ அதே மாதிரி ஒரு மருந்துகள் கொடுத்து தூக்கத்தை இன்டியூஸ் பண்ணி எண்டோஸ்கோப்பி பாஸ் பண்ணி பார்க்குறது. ஸோ ஆர்டிஃபிஷியலாக தூக்கத்தை இன்டியூஸ் பண்ணுறது, மயக்க மருந்து கொடுக்குற மாதிரி ஆப்ரேஷன் தியேட்டரில் அந்த மாதிரி கொடுத்து உங்களை தூக்கம் வர வச்சு அது வழியாக எண்டோஸ்கோப் பண்ணும்போது எந்த லெவலில் எக்ஸாக்ட் லெவல் பிளாக் இருக்குது, எந்த மாதிரியான கொலாப்ஸ் இருக்குங்கிறத இன்னும் ரொம்ப டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண முடியும். அது பேர் வந்து ட்ரக் இன்டியூஸ்ட் ஸ்லீப் ஸ்டடி, டைஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மூணாவதாக நம்ம பார்க்க வேண்டியது ஒரு பாலிசோம்னோகிராஃபி அப்படிங்கிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரிசோதனை, பாலிசோம்னோகிராஃபி அப்படின்னா என்னென்னா, உங்களுடைய தூக்கத்தை ரெக்கார்ட் பண்ணி மல்டிபிள் பேராமீட்டர்ஸை வச்சு ரெக்கார்ட் பண்ணி அதை வச்சு நம்ம உங்களுடைய ஸ்லீப் ஆப்னியா இருக்கா, என்ன அளவுக்கு பாதிப்பு இருக்குங்கிறத டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிறது. ஒரு விஷயத்தை நான் இதில் சொல்ல வேண்டியது என்னென்னா, கொரட்டைக்கான காரணங்கள் அதில் வந்து சென்ட்ரல் காஸ், அப்ஸ்ட்ரக்டிவ் காஸ், மிக்சட் காஸ் அப்படின்னு மூணாக பிரிக்கிறோம். சென்ட்ரல் காஸ்னா மூளையிலேருந்தே பிரெயின் சிக்னல் சரியாக வரல, அதுதான் சென்ட்ரல் காஸ். அப்ஸ்ட்ரக்டிவ் காஸ்னா இந்த மூக்கிலேருந்து கீழ்த்தொண்டையிலேருந்து ஏதாவது ஒரு பகுதியில் அடைப்பு ஏற்படுறதுனால வரக்கூடியது அப்ஸ்ட்ரக்டிவ் காஸ். மிக்சட் காஸ்னா இந்த ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது தான் மிக்சட் காஸ். இந்த பாலிசோம்னோகிராஃபி அப்படிங்கிற டெஸ்டிங்கில் நம்ம என்னென்ன பண்ணுறோம், நம்மளுடைய மூளையோட மூமெண்ட்ஸ், நம்மளுடைய கண்ணோட மூமெண்ட், நம்மளுடைய தசைகளோட மூமெண்ட், நம்மளுடைய நெஞ்சி மற்றும் வயிறு இதோட மூமெண்ட்ஸ், இது ப்ளஸ் நம்மளுடைய மூக்குக்குள்ளே ஆக்சிஜன் கரெக்டாக போகுதா அப்படிங்கிற ஏர் ஃப்ளோ, நம்மளுடைய பல்ஸ் ஆக்சிமீட்டர், நம்மளுடைய சேச்சுரேஷன், ஹார்ட் ரேட், இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கலெக்டிவாக இந்த டேட்டாவை எடுத்து அதை வச்சு நம்ம டீட்டெயில்டாக லேபில் அனாலிஸ் பண்ணுறது தான் பாலிசோம்னோகிராஃபி. இந்த பாலிசோம்னோகிராஃபியில் நமக்கு ரிசல்ட்ஸ் என்ன தெரியும், ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், முந்தின வீடியோவை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லியிருப்போம். மல்டிபிள் ஆப்னியா நமக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆப்னியானா 10 செகண்டுக்கு மேலே நம்ம மூச்சு நின்று போயிடுறது. அந்த மாதிரி மல்டிபிள் எபிசோட்ஸ் நமக்கு தூக்கத்தில் இருக்கும்போது வரும். ஸோ இந்த ஸ்லீப் ஸ்டடி பண்ணும்போது எத்தனை ஆப்னியாஸ் வந்திருக்கு, அந்த ஆப்னியாவோட இண்டெக்ஸோட சிவியாரிட்டி எவ்வளோ இருக்குது, எந்த பொசிஷனில் நமக்கு வந்து கொரட்டை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதில் வந்து சென்ட்ரல் மூளையிலேருந்து சிக்னல் வராமல் எத்தனை பர்சன்டேஜ் கொரட்டையில் அடிபடுறோம், அடைப்பினால எத்தனை பர்சன்டேஜ் நமக்கு கொரட்டை பாதிப்பு இருக்குது, இந்த ரெண்டுமே சேர்ந்து வரதுனால எத்தனை பர்சன்டேஜ் இருக்குங்கிறத நம்ம டீட்டெயில்டாக இந்த ஸ்டடி நமக்கு கொடுக்கும். இது ரொம்ப ஒரு முக்கியமான பரிசோதனை பாலிசோம்னோகிராஃபி. நாலாவது டெஸ்ட் பண்ணுறது வந்து டைனாமிக் எம்ஆர்ஐன்னு சொல்லுவோம். என்னென்னா, ஒரு பேஷண்ட்டை படுக்க வச்சுட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறது. எம்ஆர்ஐ ஸ்கேனுங்கிறது போது ஒரு மல்டிபிள் சீரீஸ் ஆஃப் ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கிறோம்.
ஸோ இங்கேருந்து எடுக்கும்போது அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்த ஒரு வீடியோ மாதிரி ரன் ஆகும்போது மேலேருந்து கீழே வரைக்கும் ரன் ஆகும்போது எந்த ஏரியாவில் கொலாப்ஸ் இருக்குது, எந்த ஏரியாவில் அடைப்புத்தன்மை ரொம்ப நேரவாக இருக்குங்கிறத நம்மளால் கிளியராக கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பரிசோதனைகள் குரட்டைக்கு. நேராக ஒரு கன்சல்டேஷனில் வாங்கிட்டு நம்ம போகக்கூடிய விஷயங்கள் இது கிடையாது. இது ஸோ இந்த பரிசோதனையெல்லாம் பண்ணால் தான் நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம், நமக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் தேவைப்படும் அப்படிங்கிறத நம்மளால் முடிவு பண்ண முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, நம்ம என்ன மாதிரி விஷயங்களை நம்ம செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.